ஹலோ எவ்ரிவன், நாங்கள் எங்கே போக போகிறோம்னா சிங்கராஜா ரெயின் ஃபாரஸ்ட்டுக்கு போக போகிறோம். எங்களுக்கு டைம் இல்லை, ஸோ நீங்களும் எங்களோட பஸ்ஸில் ஏறிக்கொள்ளுங்க, போக போக கதைச்சு கொண்டே போவோம். நாங்கள் சிங்கராஜாவுக்கு வந்துட்டோம். சிங்கராஜாவை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கேட்டுட்டு வருவோம். சிங்கராஜவனம் இலங்கையின் சப்ரகமுவ தென்மாகாண எல்லையில் ரத்னபுரி, காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கப்பட்ட தேசிய வனமாக சிங்கராஜவனம் காணப்படுகின்றது. கடல் மட்டத்தில் இருந்து 300 மீட்டர் தொடக்கம் 1170 மீட்டர் உயரம் கொண்ட அயன மண்டல மலைக்காடாக இது அமையப்பெற்றிருக்கின்றது. 1978 ஆண்டு உயிரின ஒதுக்கீடாகவும் 1988 முதல் யுனெஸ்கோவினால் உலக உரிமை தளமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈவினிங் டைம் நிகழ் தயவந்த சேர்ந்த லெக்சர்ஸ் ஒன்று நடந்தது. ஸோ அதில் நாங்கள் இன்ஸ்பயர் பண்ணுற விஷயத்தை எங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் மார்க்கில் இருந்து மாடிஃபை பண்ணி எடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷனல் ட்ரிப் எல்லாருமே சேர்ந்து க்ரியேட் பண்ணாங்க. மார்னிங்கும் இதே மாதிரி ஒரு லெக்சர்ஸ் நடந்தது. அதில் பறவைகளோட சவுண்ட்ஸை பற்றி எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டு வந்தவர். ஸோ அவர் ப்ரொஜெக்டரில் சவுண்ட்ஸை ப்ளே பண்ண அங்கே ஒரு ஆள் வந்தவர். இவர் தான் அவர். அந்த சவுண்ட் வந்துவிட்டு ப்ரேயர் நினைச்சாரோ அல்லது பேரன் நினைச்சாரோ எங்களுக்கு தெரியல, பட் இவரும் அங்கே வந்திருந்தவர். லெக்சர்ஸ் முடிய எடியூகேஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன் சென்டர் என்று சிங்கராஜவனத்தை பற்றிய மேலதிக தகவல்கள் அறிகிறதுக்காக அந்த இடத்துக்கு போனாங்க. இந்த வாஸ் மாதிரி இருக்கிறது வந்து நெப்பந்திஸ், பூச்சியுண்ணும் தாவரம். தந்த நைட்ரஜன் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக பூச்சிகளையும் அதன் குடம்பிகளையும் இரையாக்கி கொள்ளும். இங்கே இருக்கிற இந்த லிக்விடுக்குள்ள வந்து ஸ்ரீலங்கா ஆண்ட எண்டமிக் நுழம்புகளோட லாவா மட்டும் உயிர் வாழுமா. இது காட்டுக்கோழி. நாங்கள் இங்கே வலிக்கிறதுக்கு முதலே எங்களுக்கு சில அறிவுறுத்தல்கள் தந்தவர். காட்டுக்குள்ளே விலங்குகள் அச்சமடையாத நிறங்களை, அதாவது காடோட சம்பந்தப்பட்ட நிறங்களை நாங்கள் உடைகளாக பாவிக்க வேண்டும். அதற்கு மேலதிகமாக அவர்களும் எங்களுக்கு மேலே ஒரு கோட் மாதிரியும் காலுக்கு ஒரு சாக்ஸ் மாதிரியும், அதாவது சாக்ஸ் இல்லை, அது வந்து துணியால் செய்த ஒரு சாக்ஸ் மாதிரியும் லீச்சர்னால் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி அதையும் தந்தவர். சிங்கராஜாவுக்குள்ளே போய்க்கு எங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு அங்கே இருக்கிற பூக்களையோ தாவரங்களையோ நாங்கள் சேதப்படுத்தக்கூடாதுன்னு. மற்றது லீச் கடிச்சா அதுக்கு பயன்படுத்துறதுக்கு எக்ஸோயிலோ ஓடிக்ளோனோ அல்லது உப்பு நீரோ கொண்டு வர சொல்லியும் எங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. அந்த பிக்சரில் அந்த கோர்னரில் பவுலில் இருக்கிறது வந்து உப்பு நீர். அதாவது நாங்கள் வெளியில் போட்டு வரைக்கல எங்களோட உடம்புல லீச் எங்கேயாச்சும் இருந்தால் அந்த லீச்சை பிடிச்சி நாங்கள் அந்த பவுலுக்குள்ளே போடுவோம். அந்த உப்பு நீருக்குள்ள லீச் போடைக்கல லீச் இறந்துடும். அடுத்த நாள் குங்குளிய மரம் பார்க்க போனாங்க. அந்த போகிற பாதையில் நிறைய விதவிதமான மரங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முறுக்கடைந்த மரம், நெடிந்து வளர்ந்த மரம் என்று வித்தியாசமான மரங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த நாள் அந்த இயற்கையான காட்டுச்சூழலை பிரியவே மனம் இல்லாமல் திருப்பியும் எங்களோட இடத்துக்கு வந்துட்டோம்.